பிரீத்திங் டிஃபிகல்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய மூச்சு திணறலுக்கு மிக அற்புதமான ஒரு புள்ளி இந்த LU11 அப்படிங்கிற ஒரு புள்ளி. கை கட்டை விரலின் நகக்கண் ஓரத்தில் வெளிப்புறமாக அமைந்துள்ள புள்ளி. ஆள்காட்டி விரல் பக்கம் கிடையாது, வெளிப்புறமாக அமைந்துள்ள புள்ளி. ஆள்காட்டி விரல் பக்கம் உள்ள நகக்கண் கிடையாது, வெளிப்புறமாக அமைந்துள்ள நகக்கண் ஓரத்தில் அமைந்துள்ள புள்ளி. இது நுரையீரல் சக்தி ஓட்ட பாதையினுடைய 11வது புள்ளி. மிக அற்புதமான ஒரு புள்ளி LU11. இந்த இடத்துல அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா தேய்ச்சி விட்டால் சுவாசம் சீராக இருக்கும், மூச்சு விட சிரமம் இருக்காது, மூச்சு திணறல் வராது. இந்த புள்ளியை உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க நண்பர்கள் உறவினர்கள் யாராவது இருந்தால், அதில் முக்கியமாக நர்சிங் முடித்தவங்க டெலிவரி பார்க்குறவங்க இருந்தால் அந்த பாயிண்ட் அவசியம் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா ஒரு குழந்தை பிறந்த உடனே அழுக தாமதமானால் அவங்க தலைகீழ போட்டு அடிக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். அந்த குழந்தைக்கு கை கட்டை விரல், அது கட்டை விரல் இப்படி மூடிக்கணும். அந்த கட்டை விரல் நகக்கண் ஓரத்தில் இந்த LU11 ஜஸ்ட் தேய்ச்சி விட்டால் போதும், அதில் லைட்டாக அப்படி கிள்ளி விட்டால் போதும், நகத்தில் லைட்டாக அழுத்தி விட்டால் மூச்சு வந்துடும். எந்த குழந்தை பிறக்கும்போது நுரையீரல் பலகீனமாக சளி உடம்பாக இருக்கோ கட்டை விரலை சூப்பும். கட்டை விரலை சூப்பிக்கிட்டே இருக்குன்னா அந்த குழந்தை சளி பிடிக்கிற குழந்தை நுரையீரல் பலகீனமாக இருந்தால், நுரையீரல் சக்தி ஓட்ட பாதை கட்டை விரலில் இருப்பதால் அது இயற்கையாகவே இந்த உடம்பு அணிச்சை செயலாக இறைவனே அதுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து உன்னுடைய வீக்னஸை நீனே சரி பண்ணிக்கன்னு அது சூப்பிக்கிட்டே இருக்கும். இன்னொரு குழந்தை என்ன செய்யும்னா, அதுக்கு நுரையீரல் பலகீனம் கிடையாது, இந்த ஆள்காட்டி விரல் நடுவரலை சூப்பும். அதுக்கு மலக்குடல் மலச்சிக்கல் இருக்குது, டெய்லி அந்த குழந்தை மோஷன் போகாது. மலச்சிக்கல் இருந்தால் பெருங்குடல் சக்தி ஓட்ட பாதை ஆள்காட்டி விரலில் இருக்குது, அதனால் இந்த 2 விரலை தான் சூப்போம். நீங்கள் எடுத்துகிட்டு வேறு விரலை மாற்றினீங்கன்னா அது சூப்பாது. இதெல்லாம் பரவாயில்ல சார், 4 விரலையும் உள்ளே விட்டு சூப்புதே, இது என்ன பண்ணுறது? அது நீங்கள் மெரிடியன் எல்லாம் பார்த்தோன்னே உங்களுக்கு புரியும் என்னென்ன மெரிடியன்லாம் அதுக்கு பலகீனமாக இருக்குது, அதனால் எல்லா விரலையும் சூப்புது அப்படின்னு. இன்னும் சில அந்த அதிக சேட்டை உள்ள குழந்தை கால் கட்டவரில் தூக்கி வாயில் வச்சுக்கிட்டு இருக்கணும். அதெல்லாம் லிவர் ஹைப்பர் ஆக்டிவ், அந்த குழந்தையெல்லாம் ஹைப்பர் சென்சிட்டிவ், ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. அந்த குழந்தைகிட்ட ரொம்ப கவனமாக பேசணும். ஏன்னா லிவர் ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிற குழந்தைகள்லாம் இயற்கையாகவே ஞானம் படைத்த குழந்தைகள். அதாவது பிஞ்சிலே பழுத்ததுன்னு சொல்லுவோம் இல்லையா, வச்சுக்கிட்டு எதையுமே சொல்ல முடியாது, பார்க்குறதுக்கு ஊமமாக இருக்கும், அத்தனையும் அப்படியே கேமரா மாதிரி கேட்ச் பண்ணி ரிப்ளை பண்ணக்கூடியது, அப்படியே வீட்டில் வந்து ஒப்பிக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து யார் அப்படின்னா இவங்க தான். எங்கேயாவது ஒரு இடத்த வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பேசாமல் இருந்துட்டு எல்லா விஷயத்தையும் கேட்ச் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அந்த குழந்தைகள் கால் கட்டை விரல் வாயில் வச்சு சூப்போம். லிவர் கல்லீரல் சக்தி ஓட்ட பாதை கால் கட்டை விரலில் தொடங்குகிறது. அதனால தான் சர்க்கரை நோயாளிகளுக்கு கால் கட்டை விரல் புண்ணாகி வெட்டிக்கிட்டே வர்றாங்க. அது கேட்டால் சுகர்னாலன்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்லுவோம் சுகர்னால கிடையாது, கல்லீரல் பலகீனத்தினால வருது. ஏனென்றால் கல்லீரல் தான் சர்க்கரையினுடைய அளவை மெயின்டைன் பண்ணுது.